இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா இஸ்தான்புல் சிட்டியில் நடந்த ஒரு ட்ரூ ஈவெண்ட்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோவை பற்றி பார்க்கலாம். இஸ்தான்புல் சிட்டியில் தெருநாய்க்கள் அதிகம். ஒரு நாள் ஒரு தெருநாய் போகிற வரவங்களாம் பார்த்து வாழை ஆடிக்கிட்டு யாராவது பசிக்கு எதனா வாங்கி தர மாட்டாங்களான்னு ஏக்கமாக பார்த்துக்கிட்டு இருந்துதான். அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு மீட் ஷாப் வெளியில் நின்று அந்த நாய் மீட் வாங்குகிற எல்லாரையுமே பார்த்து தன் வாழை ஆட்டிக்கிட்டே இருந்ததான். அப்போ அந்த கடைக்கு மீட் வாங்க வந்த ஆனி இந்த நாயை பார்த்துட்டு இது பசியில் இருக்குதுன்னு தெரிஞ்சு அந்த மீட் கடைக்காரர்கிட்டேருந்து போன்ஸை வாங்கி இந்த நாய்க்கு போட்டிருக்காங்க. ஆனியும் நாய்க்கு ஃபீட் பண்ணிவிட்டு அங்கேருந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த நாய் அடுத்த நாள் ஒரு மழைநீர் வடிஞ்சு போகிற கால்வாயை பார்த்து உக்காந்துட்டு இருந்தான். அதை பார்த்த இஸ்தான்புல் மக்கள்லாம் எதுக்கு அந்த நாய் அங்கேயே உட்காந்துட்டு இருக்குது அப்படின்னு சந்தேகப்பட்டு எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வடிகாலில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு முயற்சி பண்ண யாரையுமே அந்த நாய் கிட்ட கூட விடலையாம். இதை பார்த்து ஆனி முன்னால் தானே அந்த நாய்க்கு ஃபீட் பண்ணாங்க, அவங்க திரும்பி என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருந்த ஒரு மீட் ஷாப்புக்கு போயிட்டு மீட் வாங்கிட்டு வந்து அந்த டாகுக்கு போட்டு ஃபஸ்ட்டு அந்த டாக் கிட்ட கொஞ்சம் க்ளோஸ் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த மழைநீர் வடிஞ்சு வர கால்வாயை பார்த்துருக்காங்க. அப்போ தான் அந்த டாக் அவங்கள அந்த கால்வாய்க்கிட்ட அலோவ் பண்ணியிருக்கு. அது வரைக்குமே அந்த டாக் யாரையும் நம்பாமல் அந்த கால்வாய்க்கிட்ட அலோவ் பண்ணவே இல்லை. சரின்ட்டு ஆனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த கால்வாய்க்குள்ளே பார்த்துருக்காங்க. அப்போ தான் தெரியுது அங்கே ஒரு 4 பூனைக்குட்டி அதில் மாட்டிகிட்டு இருந்திருக்கு. அதை காப்பாற்றுறதுக்காக தான் அந்த நாய் அதையே பார்த்துக்கிட்டு அங்கே யாரையும் மக்களை விடாமல் சேஃபாக பாதுகாத்துக்கிட்டு இருந்திருக்கு. உடனே ஆனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா தீயணைப்புத்துறைக்கு கால் பண்ணி அவங்கள உடனே அந்த இடத்துக்கு வர வச்சு அந்த 4 பூனைக்குட்டியை சேவ் பண்ணியிருக்காங்க. அந்த சேவ் பண்ணுற டைமில் அந்த டாகை ஆனி பார்த்துட்டு பிடிச்சியும் வச்சுருந்துருக்காங்க. அந்த பூனைக்குட்டியை சேவ் பண்ண அப்புறம் தீயணைப்பு வீரர்களுக்கு ஆனி நன்றி சொல்லியிருக்காங்க. அந்த நாயும் நன்றி சொல்லும் விதமாக அவங்கள பார்த்து குறைச்சிருக்கு. இவங்களும் விஷ் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருக்காங்க. என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஷார்ட் வீடியோஸ் இதுக்கப்புறம் ரெகுலராக வரும். பிடிச்சிருந்தா சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.